வணக்கம். என் பேர் செந்தில்குமாரி. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். என் ஹஸ்பண்ட் ரமேஷ் கனரா பேங்க்ல ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே நாங்கள் ஆல் நகரில் மைண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிரியேட் பண்ணியிருக்கிற இந்த ஆல் நகரில் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி 3 இயர்ஸ் இருக்கும். 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த வீடு புக் பண்ணோம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்லபடியாக கட்டிட்டு இருந்ததுனால இமீடியட்டாக 1 இயர்க்குள்ளே இன்னொரு ஃப்ளாட்டையோ 2 ஃப்ளாட்டையும் சேர்த்து புக் பண்ணிவிட்டு அங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் புக் பண்ணியிருக்கோம். அவங்க சைட்லேருந்து இந்த வீட்டுக்கு நல்ல சப்போர்ட் இருந்ததுனால தான் அந்த வீடு பிளான் பண்ணி கட்டினோம். இந்த தண்ணி தான் ஆக்சுவலாக குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் வாட்டர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி தான் குடிக்கவும் யூஸ் பண்ணுறோம். ஸோ குடிக்கிற தண்ணிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இங்கே உள்ள மக்களும் வந்துட்டு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்கிறோம். ஸோ நாங்கள் வந்ததை விட இங்கே டெவலப்மெண்ட் நல்லா தான் இருக்குது. நாங்கள் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்க தான் செய்கிறாங்க முன்னாடிலாம்.